ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சாக்லேட் கேக் எப்படி வீட்டில் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே அழகாக செய்யலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இந்த 3 பொருள் தான். 240 கிராம் வந்து பவுர்பன் பிஸ்கெட்டு, ஒரு ஈனோ பவுட்ரு, 1 கப்பு பால். இப்போ நம்ம இந்த பிஸ்கெட் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பால் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஈனோ பவுடர் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் 25 நிமிஷம் வந்து நம்ம இட்லி குக்கரில் வச்சு குக் பண்ண போகிறோம். இதுதாங்க. இப்போ இது போல் நல்லா பவுட்ராக நைஸாக அடித்து எடுத்துக்கணும். இப்போ இதோட ஸ்ட்ரெச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். நீங்கள் பவுட்ரு பண்ணாமல் போட்டிங்கன்னா சரியாக பவுட்ரு ஆகலைன்னா கேக் வந்து நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெச்சர் வராது, சாஃப்ட்னஸ் வராது. இப்போ நம்ம பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறோம். இது போல் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் 1 கப் பால் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் பாலில் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்ருக்கேன். திருப்பி இந்த வாட்டி பால் போடணும். இப்போ கொஞ்சமாக போட்டு இதே போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஈனோ பவுட்ரு, லெமன் ஃப்ளேவர் நான் பாக்கெட் ஃபுல்லாக போடுறேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும் ஆட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஆட் பண்ணோன்னா நீங்கள் பார்த்தாவே தெரியும், லைட்டாக பப்புள்ஸ் வரும். அதுக்கப்புறம் இந்த மீதி இருக்கிற பால் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். ஸ்ட்ரெச்சர் வந்து பார்த்தாவே தெரியும், இப்போல்லாம் பப்புள்ஸ் வரணும். இப்போது நம்ம பார்த்தோன்னா மோல்டில் ஆயில் அப்ளை பண்ணி அதுக்கு மேலே லைட்டாக மைதா மாவு போட்டு மோல்டு ரெடி பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கேக் ஒட்டாமல் வரும். இது போல் பண்ணிவிட்டு மோல்டு வந்து நல்லா சைடில் மாவு இது பண்ணிட்டு கீழே நீங்கள் தட்டினீங்கன்னா கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர் அப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர் வந்து மோல்டில் போடுறோம். மோல்டில் போட்டு அடுத்தது ஒரு 25 நிமிஷம் நம்ம இட்லி குக்கரில் வச்சு பாயில் பண்ண போகிறோம். நம்ம வேணும்னா மேலே நட்ஸ் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம். அடுத்து பார்த்திங்கன்னா இட்லி குக்கரில் ஆவி வந்துடுச்சு. நம்ம இட்லி குக்கரில் மோல்டு வச்சு ஒரு 25 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக் ஆகிடுச்சு. இது நீங்கள் பார்த்தாவே இதோடைய ஸ்ட்ரெச்சர் தெரியும். இது சைட்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிருக்கு. இதோட ஸ்ட்ரெச்சரும் நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம மோல்லேருந்து எடுத்துக்கலாம். இப்போ மோல்லேருந்து எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு. மோல்ட்லேயும் ஒட்டலை, நம்ம அப்ளை பண்ணனால மோல்ட்லேயும் ஒட்டலை, நல்லா வந்திருக்கு. இப்போ பார்த்தோன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதுக்கு நம்மளுக்கு மைக்ரோன் எதுவும் தேவையில்லை. நார்மலாக இட்லி குக்கரில் செஞ்சது தான். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சுகர் எதுவுமே தேவையில்லை, லைட் சுகர் தான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.